மகிழ்ச்சியாக இந்த மாநாடு ஏற்றி நாமத்தினாலே இந்த மாலை ஆண்டவரை ஏற்றுவதற்காக சுதந்திரம் மாலை வசதிக்காக சுதந்திரிக்கிறோம். தேவதாம் இன்னும் தாராளமாக மாலை தேர்ந்து பயனளிப்பதை ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அப்பா காலைகளை மாலை வரை ஆண்டவர்கள் ஆண்டவரே அவர்கள் ஜெபித்து உங்களுடைய வார்த்தையை கேட்டிருக்கிறார்கள். வாலிப பிள்ளைகளை ஆண்டவரை பயன்படுத்தும் ஆண்டவர் இதுக்கெல்லாம் பயன்படுகிறது தியானிக்கும் ஆண்டவரே அதுபோல பாவம் ஆராய்ச்சி ஒவ்வொருவரை ஆண்டவரே அப்பா அநேக வராத வழியை சுத்தம் பண்ணலாம் உங்களுடைய வசனங்களால் அதை காத்துக் கொள்வதற்காக ஆண்டவரே வாலிபன் பிள்ளைகள் ஆண்டவரை உலகத்தை விடாதபடி இந்த உலகத்திலிருந்து பிரித்தெடுத்தார் வாசித்தோம் ஆண்டவரே அவங்க உற்சாகமான அநேகருக்கு பயனுள்ள என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. ஆமென்.